வெல்கம் டு VYV தமிழ் சேனல். லாஸ்ட் வீடியோவில் அயர்லாண்டோட நார்த் கோஸ்ட் பிளேசஸ் எல்லாம் போயிருந்தோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்க. இப்போ வரைக்கும் VYV தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நாங்கள் நார்தன் அயர்லாண்டில் நேற்று வந்து பார்த்திங்கன்னா நார்த்தில் இருக்க கோஸ்ட் ஃபுல்லாகவே எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருந்தோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இங்கே Glenariffனு ஒரு நேஷ்னல் பார்க் இருக்குது, அங்கே வந்திருக்கோம். இது வந்து ஒரு ஃபாரஸ்ட் ட்ரெயில், ஒரு ட்ரெக்கிங் மாதிரி இருக்கும். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நிறையா வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. இந்த ஃபாரஸ்ட்டுக்குன்னு தனியாக ஒரு கார் பார்க் இருக்குது. பட்டு அந்த கார் பார்க்லேருந்து அந்த ட்ரெக்கிங் ரொம்ப தூரம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ரெஸ்டாரண்ட் பக்கத்துலேயே ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. அந்த ரெஸ்டாரண்ட்டோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இங்கே பார்க் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ்லேயே வாட்டர் ஃபால்ஸை பார்த்துடலாம். இங்கே போகிறாங்க. இங்கே வர ஹே, நாங்கள் கொடைக்குள்ள இருக்கிறோமே, போலாமா? ஞாலுபு ட்ரெக்கிங் போலாமா? இப்போ ஞாலுபுக்கு வாட்டர் ஃபால்ஸ் பார்க்க போகிறோம். அருவி அடே இவங்களா என்ன பண்ணுறீங்க? என்னடா ஞாழு, இப்போதான் மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு, உடனே வெயில் அடிக்குது. அடுத்த வாட்டர் ஃபால்ஸ் போகலாமா? அடுத்த வாட்டர் ஃபால்ஸ் போய் பார்ப்போம். ஹலோ ஹலோ சரி, ஹலோ வாங்க வாங்க, அடுத்த ஃபால்ஸ் போகலாம். கூடு வாங்க வாங்க வாங்க. अभी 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 இந்த கீழே தான் வாட்டர் ஃபால்ஸ் போகுது. இந்த இதுதான் கீழே வாட்டர் ஃபால்ஸ் போகுது.
ஞாபகம் எங்கடா போயிட்டுருக்குற? அம்மா ஜாலியாக இருக்கா பாப்பாக்கு? ஒரு 6 சவுண்ட் கேட்குதா உனக்கு? ரிவர்ஸ் சவுண்ட் கேட்குதா? கேட்குதா? ஹலோ, வியூ நல்லா தெரியுதா? ம், மயில் குட்டி என்ன பண்றீங்க? அபி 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 Clap, clap. Clap, clap. நாங்கள் இன்றைக்கி நிறைய வாட்டர் ஃபால்ஸ் பார்க்குறதுக்காக பிளான் பண்ணியிருந்தோம். பட் மழை ரொம்ப ஜாஸ்தியாக இருந்ததுனால பாப்பா வச்சுட்டு நடக்க முடியலங்கிறதுனால நாங்கள் எங்கள் பிளானை கேன்சல் பண்ணிவிட்டு எங்கள் ஷீப் ஃபார்முக்கே திரும்பி போயிட்டோம். நாங்கள் ரிட்டன் ஃபார்முக்கு போகிற வழி ஃபுல்லாகவே நிறைய ரெயின்போஸாக இருந்துச்சு. அதெல்லாம் பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. நாங்கள் ஞாழிக்காக்கு 1 இயர் கம்ப்ளீட் ஆன அப்புறமா தான் நான்வெஜ் கொடுக்க பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ இப்போ அவளோட பர்த்டே முடிஞ்சதுனால நாங்கள் ஒரு நான்வெஜ் ஃபீஸ்டே அவளுக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இது டேஸ்ட் பண்ணி நல்லா நீங்கள் தான் பண்ணி சொல்லணும். இது சொல்லாமல் சாப்பிட வேண்டியதான். கொஞ்சம் நல்லா இருக்குது. அது நல்லா மசாலா நல்லா இருக்குதா? சாப்பிட்ற நீ சாப்பிட்ற ரெண்டு தூக்குறாடா. சாப்பிடு சாப்பிடு ஆவச்சுக்க ஆவச்சுக்கடா. அதே நீ வருஷம் ஆகி போச்சு கொடுக்கலான்ட்டு கொடுக்குறாங்க. பத்தலையா பாருங்களேன். என்ன பாலிகேசம்? பாலிகேசம் அயர்லாண்டில் பாலிகேசம் வரும். மேடம் நல்லா சிக்கனை வெளுத்து கட்டிட்டு வின்டரில் சன்பாத் எடுக்க கிளம்பிட்டாங்க. ஞால
பனி பனி கட்டி இருக்குது சரி பனி தான் அதெல்லாம் இவர் ரெயின்போ அங்கே பாரு ரெயின்போ தெரியுது பாரு. ஆமாடா அழகா தெரியுது. அதான் அந்த பக்கம் ப்ளூ ஸ்கை இருக்குது, இங்கே அப்படியே ட்ரிசில் ஆகிறது அப்படியே அந்த இடத்துல அப்படியே வானம் ஜென்ரேட் ஆயிருக்கு. ம் ஃப்ரீஸ் ஆகுது இல்லை, எனக்கு எதுவும் தெரியல. ஓடு ஓடு. Too late to be less a man. How many yesterdays are between. ஞாலு இங்கே அப்பா கிட்ட வாங்கி பாரு. ஞாலு ஹலோ. ஞானிக்காவோட பர்த்டேவை ரொம்ப சிறப்பாக கொண்டாடிட்டு நிறைய மெமரிஸோட நாங்கள் ரிட்டர்ன் கிளம்பிட்டோம். இதோட இந்த சைடு சூப்பராக இருக்கு. நார்த் கோஸ்ட்லேருந்து பெல்ஃபாஸ்ட் போகிற வழியில் A2ன்னு ஒரு கோஸ்ட் ரோடு இருக்கும். ஸோ நாங்கள் அதை தான் சூஸ் பண்ணியிருந்தோம். அது பார்த்தீங்கன்னா கடல் மேலேயே ரோடு இருந்துச்சு, பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. நீங்களும் போகிறீங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Carried it all. Cobbling miles as we go. A line at a time, or a sad swan song, offering up purple prose. And I'd find you if I could, invite you to the final act. But I think it's understood nothing good can come of that. பெல்ஃபாஸ்ட் போர்ட்டுக்கு வந்துட்டு நாங்கள் கப்பல் ஏறி வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஃப்ளமிங்கோ, இதுதான் அந்த ஃப்ளமிங்கோ. நல்லா இருக்குது தானே, சூப்பராக இருக்கா, எவ்வளோ நல்லா இருக்குது, எண்ணெய் இருக்குதா. நல்லா இருக்கா, சரி சரி வயிறு நடி சாப்பிடும், சோறு இறங்க மாட்டேங்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பை பாய்.